மக்களே, வெல்கம் டு பரீக்ஷா. இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துட்டு போகலாம் அப்படின்றது தான். என்ன சார் முக்கியமான அறிவிப்பு? நோட்டிஃபிகேஷன் எதுவுமே இல்லையா, அப்புறம் என்னத்தான் முக்கியமான அறிவிப்பு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, ரொம்ப நாள் நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, இந்த நைட் கிளாஸ் எப்போ சார் நைட் கிளாஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான ஒரு முக்கியமான அறிவிப்பு தான். இதில் மெயின் ஃபோக்கஸ் நான் வந்து நைட் கிளாஸில் என்ன எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி கொடுக்கலாம். உங்களுக்கு ஒரு 15 கொஸ்டின் 20 கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டம்பான கொஸ்டினை கொடுத்து உங்களை ப்ராக்டிஸ் பண்ண வைக்கலாம். மெயின்லி ஃபார் என்ன அப்படின்னா, குரூப் 1 ப்ரிலிம்ஸ் எழுதுறாங்கல்ல, அவங்களுக்கான மேக்ஸில் எவ்வளோ ஃபுல் மார்க் எடுக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு முயற்சி தான். இன்னும் குரூப் 1 ப்ரிலிம்ஸுக்கு நீங்கள் ஏன் சார் வந்து மேக்ஸுக்கு வந்து வீடியோ போடல, பிசிக்கு ஏன் சார் மேக்ஸுக்கு வீடியோ போடல, டெட்டுக்கு ஏன் சார் மேக்ஸுக்கு வீடியோ போடல அப்படின்ட்டு நிறையா பேர் இன்ஸ்டாகிராமு வாட்ஸ்அப் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக மெசேஜ் பண்ணிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தான் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய பிகினர்ஸ் நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி பிகினர்ஸ்க்கான செஷன் வந்து காலையில் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பிகினர்ஸ் செஷனும் வந்து படிக்கிறவங்க நைட்டு வாங்க, ப்ராக்டிஸை வந்து போடுங்க, பக்காவாக ரெடி ஆகிட்டே இருங்க. 1 by 1 வந்து கற்றுக்கலாம் நிறைய விஷயங்கள். நம்மளோட மேக்ஸ் செஷன் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு கண்டிப்பான முறையில் தெரியும். ஃபஸ்ட்டு மேக்ஸ் செஷன் ஆரம்பிக்கும், அதுக்கடுத்து அப்படியே படிப்படியாக ஒன்று உங்களுக்கு நைட்லேயும் வந்து வரும் மக்களே. இன்னைக்கு எல்லாருமே ரெடியாக இருங்க. 7:30 to 8:30 உங்களுக்கான நைட் கிளாஸ் வந்து ரெடியாக இருக்கும். யார் யாரெல்லாம் வில்லிங்காக இருக்கீங்க, இந்த இனிஷியேட்டிவ் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ரெகுலராக நம்மளுடைய அப்டேட் வந்து வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கனாலும் கீழே நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப்போட லிங்க் வந்து இருக்கு. அதுலேயும் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு 4-5 வாட்டி யோசிக்கலாம், என்ன வேணாலும் யோசிக்கலாம், எப்படி வேணாலும் டைம் எடுத்து யோசிக்கலாம். ஆனால் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா நம்ம பேச்சை நாமளே கேட்கக்கூடாது அப்படின்ற ஒரு கோட்பாட்டுக்கு இணங்க நாங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டோம், இனிமேல் நாங்கள் எங்கள் பேச்சையே கேட்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு இப்போ வந்து டிஎன்பிசி வந்து நம்ம மூவ் ஆன் பண்ணிட்டு இருக்கோம் மக்களே. இந்த டிஎன்பிசிக்கு அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துச்சு. அந்த கொஸ்டின் மார்க்கை உடைக்கிற வகையா ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி ஒரு கிரேட் லான்ச் வந்து பண்ண போகிறோம். அது என்ன ஏது அப்படின்னு சொல்லி யோசிச்சு வைங்க. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஆகஸ்ட் 31ஆம் தேதி உங்களுக்கு ஒரு மாபெரும் சர்ப்ரைஸ் நம்ம சேனல் மூலம் காத்திருக்கு. அது என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணி. டின் டின் டின். தேங்க்யூ.